பார்க்கு கூட எங்கே இருக்குன்னு தெரில சீரியஸா. ஓகே யா சூப்பர் பைக் ஒரே ஒரு ரவுண்டு கேட்டேன். சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. என்ன மனுஷன் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சூப்பர் பைக்கை டிரைவ் பண்ணுறேன். இதெல்லாம் நடக்குமா நினைச்சது நடந்துருச்சு. கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கு. 6000 வாங்க per day. பட் ஆனால் நம்ம வந்து எப்படியோ நமக்கு 9 வரைக்கும் ஒன்றா தேவைப்படலாம். பட் ஆனால் அதுக்கு மேலெலாம் வேஸ்ட்டு தான் எப்படி பார்த்தாலும் வாங்குறது. ஸோ எதுக்கு, சரி அதான் ஒரே ஒரு டிரைவ் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ரவுண்டு. நல்லா இருக்கு. நான் டிஆர்கே 502 இருந்ததுன்னா சரி அட்லீஸ்ட் ஒன் டே எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். டூரிங் டைப் வண்டி அது. பட் எப் இதுக்கு மேலே எதுக்கிட்டு வாங்க, எந்த வரைக்கும் போயிடலாம். இதுக்கு மேலே போதும். நல்லா இருக்கு. நைஸ். என்ன சொல்லுவேன்னு தெரியல, ரொம்ப இதாக இருக்கு. நான் என்ன பண்ணுவேன் பெருமானே. நாட் பேட், நல்லா இருக்கு. 2600 அந்த போதும் ரிட்டர்ன் வரைக்குமே போதும். இது அதுக்கப்புறம் அவன் போக்குன்னு எதனா எஞ்சிக்கு போகிறான். ஸ்டார்ட் ஆகுடா. அந்த சத்தம் எப்படி ஓட்டுறது கூட தெரியல. யூஸ்வலாக பைக் ஓட்டுற மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து ஏதோ ஒரு இது மேலே உட்காந்துட்டு ஓட்டுற மாதிரி எந்த மாடு மேலே அப்படிதான் இருக்கு. சுகமா இருக்கா. நாட் பேட், நல்லா இருக்கு. நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவோம் போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன். சைடு வலிக்கலாம் பார்த்தா வலிய மாட்டேங்குது. கொஞ்சம் அப்படி இப்படி கண்டிஷன்ல தான் இருக்கும். பழகணும். சூப்பர் பைக்ஸ் ரைட் பண்ணணும்னா சீரியஸா சும்மா இல்லை. செம்ம லவுடா இருக்கு. எக்ஸ்டென்ஷன் இது சைலன்சர், எக்ஸாஸ்ட் எக்ஸைட்மெண்ட்ல என்ன பண்றதுன்னு கூட தெரியல. ஸ்டாண்டிங் இருக்குன்னு தெரியல.